சாரு ரொம்ப குஷியாக இருக்காரு. இங்கே பாருங்க, எதேதோ ஜிம்னாஸ்டிக்லாம் காமிக்கிறாரு. டேய் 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 போதும் எந்திரா டேய். இவர் பேர் என்ன தெரியுமா? செல்சி. செல்சிங்கிறது ஒரு ஃபுட்பால் டீமோட ஒரு கிளப்போட நேமும். அதைத்தான் அந்த நாய்க்கு வச்சுருக்காங்க. இதோட ப்ரீடு ஜெர்மன் ஷேப்பர்டு. ஆள் பார்க்குறதுக்கு சும்மா சிங்கம் மாதிரி இருப்பான். நேரில் பார்த்தீங்கன்னா செம்ம பயமாக இருக்கும். பார்க்க தான் பயமாக இருக்கும். நான் பழகுனதுனால நான் மட்டும் தருங்க என்னென்ன வேலை பண்ணுறான் பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா கடிச்சு குதறிடும். அதனால் இதுகிட்ட வச்சுக்காதீங்க. மற்றபடி அவங்க சேட்டையை பாருங்கள். டே சேட்டாக்காரா செல்சி செல்சி இங்கே வா இங்கே வா வாடா வாடா டே ஆட்டாத வாடா. இந்த மாதிரி எப்போது நீங்கள் நாய் வளர்த்து அது கூட இந்த மாதிரி ஜாலியாக விளாண்டுருக்கீங்களா? விளாண்டுருந்தா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மற்றபடி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இவன் என்ன பண்ணுறான்னு.